Morning champion, this is Professor R. Surendra from Government College of Technology. I am my technical champion Ramanya along with me. So இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா நம்ம furnaces பத்தி தான் பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் என்ன furnace சொல்லிருக்காங்க? Crucible furnace. Crucible furnace ஓட features என்னென்னலாம் சொல்லிருக்காங்க? It melts 50 gram to 250 kilogram. Simple furnace, coke fixed, fired. So crucible furnace வந்து 50 கிராம் வந்து 250 கிலோகிராம் வரைக்கும் நம்ம இது மெல்ட் பண்ண முடியும். சிம்பிள் ஃபர்னஸ் தான் இது coke fired சொல்றாங்க. என்னென்ன மெட்டீரியல்லாம் இது பண்ண முடியும்? Brass, bronze, non-ferrous metals. அடுத்து என்ன furnace? Oil fixed furnace. Oil fired furnace. Oil fired furnace என்ன பண்ணுது? Melts 50 gram to 250 kilogram. Heated with furnace oil. Air foil is used to heat. இங்க பாத்தீங்கன்னா heated with furnace oil இங்க வந்து coke fired அவ்வளவுதான் டிஃபரன்ஸ். என்னென்ன மெட்டீரியல் தான் யூஸ்ஃபுல்லா இருக்கும்? Aluminum, gun metal, non-ferrous metals. அடுத்து என்ன furnace? Cupola furnace. Cupola furnace ஓட சார்ஜ் ரேஷியோ என்ன? 10:1:0.5. இதான் வந்து எக்ஸாம்ல கேக்குற ஒரே क्वेश्चन இந்த சார்ட்டுக்கு இந்த கேக்குற ஒரே क्वेश्चन தான் 10:1:0.5. சோ என்ன இதுக்கு யூஸ் ஆகும்? Cast iron. So எவ்வளவு டன் இதுனா 5 tons of metal. Melting temperature வந்து 1100 to 1300 degree Celsius. அடுத்து induction furnace. Induction furnace பத்தி என்ன சொல்றாங்க? No oxidation, no carbon pickup, no flux is used. AC supply 600 heads, 600 kilowatts. So எல்லாமே மூணு நோ சொல்றாங்க. No oxidation, no carbon pickup, no flux. So AC supply வந்து 600 inductionனாலே coil frequency சொல்லணும் 600 Hz அப்புறம் 600 kilowatt. என்னதுக்குலாம் சூட்டபிளா இருக்கும்? Cast iron and steel. அடுத்து arc furnace. High productivity, carbon or graphite electrode are used for heating. Cast iron foundry, steel foundry. எங்க மெட்டீரியல் அப்ளிகேஷன்? Cast iron and steel. ஸோ இன்னைக்கு என்ன பார்த்தோம் அப்படின்னா வந்து டைப்ஸ் ஆஃப் ஃபர்னஸ் அதோட ஃபியூச்சர்ஸ் அப்புறம் அதோட அது எதுக்கு எந்தெந்த மெட்டீரியல்லாம் சூட்டபிளாக இருக்கும் அப்படின்றது பார்த்தோம். ஸோ கற்றுக் கொடுத்த ரமணியாக்கு தேங்க்யூ சொல்லுவோம். தேங்க்யூ சாம்பியன்.